அப்படின்றது ஏதோ ஒன்று புதுசாக பெறுவதல்ல, இருக்கிறதெல்லாம் விட்டு விட்டு நான் மட்டும் இருக்குது. அதாவது எது இருக்குதோ இருக்க வேண்டியதோ அது மட்டும் இருந்ததுன்னா அது பேர் ஞானம். இல்லாதெல்லாம் உள்ள இருந்ததுன்னா ஞானம் கிடையாது. ஞானம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுவுமே இல்லாமல் இருக்குது. எதுவுமே இல்லைன்னா அங்கே சூன்ய தரிசனம் ஆகுது. எதுனா இருந்ததுன்னா காட்சி தெரியுது. எதுவுமே இல்லைன்னா அங்கே சூன்ய தரிசனம் ஆகுது. எதுவுமே இல்லைன்னா அங்கே நாதம் கேட்குது. எதுவுமே இல்லைன்னா அங்கே மனம் தெளிவாகுது. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். ஞானம்ன்றது ஏதுமற்றதாக மாறுறது. அந்த ஏதுமற்றதாக மாறுறதுக்கான அடையாளம் இது. இப்போ நான் அடையாளம் மாறுறதுனால ஞானம் பண்ணிட்டேனா அப்படின்னா, இப்போ நாதம் கேட்குதா ஞானம் பண்ணிட்டேன்னு ஒருத்தர் சொல்கிறான்னு வச்சுங்களேன். உட்காந்து நாதம் கேட்குதான்னு சீரியஸாக பார்த்து நீங்கள் கேட்குது. இப்போ நான் ஞானம் பண்ணிட்டேன் ஏன்னா நாதம் கேட்குது இல்லை. கேட்ட நாதம் ஞானம் எப்படி சொல்கிற? ஏன்னா ஒரு தியானிக்கு 10 விதமான சத்தம் இருக்குது. இப்போ இந்த சத்தம் ஞானம் எப்படி நீ சொல்ல போகிற? ஒரு பக்கம் சூன்ய தரிசனம் ஆயிடுச்சு அப்படின்னு நீ சொல்கிற. உண்மையிலேயே சூன்ய தரிசனம் ஆயிடுச்சுன்னா நீ நிர்மலத்தை பார்க்குறியா? எப்பவுமே நிர்மலம் உன் முன்னாடி தெரியுதா? சூன்ய தரிசனம் ஆனவனுக்கு தான் நான் கேட்குற கேள்வி புரியும். ஆவாதுக்கு இந்த கேள்வி கூட புரியாது. ஏன் அப்படின்னு கேட்டால் அவசரத்துக்கு நிறைய பேர் ஞானம் பண்ணிட்டேன்னு சொல்கிறதுக்கு ஆளாயிட்டான். ஞானன்றது கோடியில் ஒருத்தன் தான் ஞானம் அடைவான்னு வர ஒருத்தன் சொல்லிட்டான். நானும் கோடியில் ஒருத்தன் பெருமைக்காக அதை செய்கிறான். உண்மையிலேயே எத்தனை கோடி மனிதர்கள் உண்டோ அத்தனை கோடி பேருமே ஞானிகள் தான். அத்தனை கோடி பேருமே ஞானிகள் தான். ஏன் ஞானியா இல்லை? அதான் இப்போ பேச்சு. எல்லாருமே ஞானிகள் தான். அடிப்படையாக தான் முதல்ல புரிஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் எல்லாருமே ஞானிகள் தான். நீங்கள் ஞானியாக இல்லாததுக்கு தான் போராடுறீங்க.